ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு குக்கிங் விளாக் தான். ஒரு குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இப்போது நோம்பெல்லாம் வச்சுருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விளாக் தான். நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு பால் காய்ச்சிக்கிறேன். பால் காய்ச்சிட்டு கஸ்டர்ட் பவுடர் வந்து கலந்து வச்சுக்கிறேன். கலந்து வச்சுட்டு அந்த பால் கொதிச்சோன்னா அந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து அதில் ஊற்றி நல்லா திக்காக அதை ஆகிற வரைக்கும் கலக்கிட்டு தேவையான பழங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பனானா, ஆப்பிள், ப்ரோமோகிரானட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த நம்ம பால் கலக்கி வச்சோல்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஆறினோன்னே நான் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதில் போட்டு கிளறிட்டேன். உங்களுக்கு இது என்னன்னு தெரிஞ்சிருக்கும், ஃப்ரூட் சாலட் தான். இதையே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்குவீங்கன்னு தான் நான் இந்த இது சொல்லிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.